கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படி சொல்கிறது: அவனுடைய கண்மலை பயத்தினால் ஒளிந்து போம், அவர்களுடைய பிறப்புக்கள் கொடியை கண்டு கலங்குவார்கள் என்பதை சீயோனில் நெருப்பையும் எருசலேமில் சூளையையும் உடைய கர்த்தர் சொல்லுகிறார். அவனுடைய கண்மலை பயத்தினால் ஒளிந்து போம். என கண்பானவர்களே, கண்மலை என்பது ஒரு கடினமான பாறை. அந்த பாறை கூட பயத்தினால ஒளிஞ்சி போகும் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இந்த உலகத்துல நம்முடைய கண்மலை கிறிஸ்து தான். அந்த கிறிஸ்துவை தவிர வேறொரு கண்மலையை நாம் பற்றி கொண்டால் அந்த கண்மலை ஒளிந்து போம். அது எப்போ ஒளியும் அப்படிங்கிறதுக்கு தான் வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. இதே 31வது அதிகாரம் 1, 2, 3 ஆகிய வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால், அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் சகாயம் அடையும்படிக்கு ஆரம்பிக்குது பாருங்க. ஆண்டவரை நோக்காமல் வேறு எவைகளிலேயோ அவர்கள் நம்பிக்கை வைத்தார்கள், வேறு எவைகளையோ அவர்கள் சார்ந்து கொண்டார்கள், வேறு எவைகளிலேயோ அவர்கள் தங்களுடைய சிந்தனைகளை செலவழித்தார்கள். அதனால தான் சகாயம் செய்கிறவனும் இடறி சகாயம் பெறுகிறவனும் எழுந்து அனைவரும் ஏகமாய் அழிந்து போவார்கள் என்று 3வது வசனம் சொல்கிறது. பயத்தினால நம்ம வாழ்க்கையில காரியங்கள் நடக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தேவன் விரும்பாத முறைகளை கையாளும் பொழுது, நான் கண்மலையாய் நம்பியிருக்கிற அந்த கண்மலை நமக்குள் வரக்கூடிய பயத்தில் அழிஞ்சு போகிறது, ஒளிஞ்சு போகிறது. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கண்மலையாய் இருக்கும் பொழுது எங்களுடைய பயம் அதை ஒளிய பண்ணாதபடி நீர் எங்களை காத்துக்கொள்ளும். சுருக்கமாக சொல்லணும்னா, பயத்திற்கு நம்ம இடம் கொடுக்காண்டாம். இதுவரை நடத்தின ஆண்டவர் நம்மை நடத்துவார் அப்படிங்கிற எண்ணங்களோடு நம்ம செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, எங்களோடு பேசின வார்த்தை நாங்கள் தைரியமாக இருக்கணும்னு விரும்புகிறீர். சூழ்நிலைகள் எதிர்மறையாக வரும் பொழுது எதையோ செய்ய ஓடுகிறோம். கவனத்தோடு ஓட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.